வணக்கம் பார்த்துக்கொண்டு இருப்பது நம்மளோட சேனல். ஏண்டா காலையில் வீடியோ இருக்கிற பல்லு கூட விளக்கல. ஸோ இது வந்து குட் மார்னிங் வீடியோ வாங்க வெளியே போய் பேசலாம். ஸோ வெளியே போய் பேசுகிறேன். ஸோ மழை பெஞ்சிருக்கு போல், அதுதான் இவ்வளோ ஈரமாக இருக்குது. ஸோ அந்த சைடு யூரின் போயிட்டு வந்துடுறேன். ஸோ இப்போ தான் யூரின் போயிட்டு வந்திருக்கேன். ஸோ என் ஹோம் டூ வாங்க வெளியே போய் பேசலாம். ஸோ இதுதான் என் வீடு, இதுதான் வாசல். இது ஒரு வீடு உடஞ்சி போய் கிடக்குது. மேல் வீடு, அங்கே தான் போய் இதெல்லாம் ஷூட்டிங்ஸ்லாம் இருப்பேன். அது மொட்டை மாடி வாக்கிங் போகிறதுக்கு. இதுதான் கேட்டு, அது மொட்டை மாடிக்கு போகிற வழி. வாங்க உள்ளே போகலாம். ஸோ இதுதான் முதல் கேட்டு. சரிங்களா, கோல்டன் சில்வர்னு கட்டியிருக்காங்க. ஸோ கேட் லாக் பண்ணிடலாம். மேஜிக் மறந்து போயிட்டேன் பாருங்க. ஜீபூமா கேட்டு மோடு அப்படி. ஸோ இந்த இதெல்லாம் என் பைக்கு. இது செடிக்கு தண்ணி ஊற்றி பார்க்கலாமா? சரி வாங்க ஊற்றி காலையிலேயே தண்ணி ஊற்றலாமா? சரி வேணாம், மழை பெஞ்சிருக்குல்ல. இன்னைக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு அந்த வீடியோ காமிச்சிருக்கேன். இது ஒரு ஐ புட் த ஓல்டு கிளாஸ் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று யூடியூப்பில் போட்டிருக்கேன்ல, அந்த ஹேர் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்போ இந்த இடத்துல தான் ஃபிட் பண்ணி வச்சேன். இதான் ஸ்ட்ரெயிட்டாக வச்சேன் கேமரா. இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு அப்படியே கேமரா யூரின் போயிட்டு கேமரா எடுத்தேன். ஸோ பல்லு கூட வளர்க்குறேன். ஸோ இந்த செடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த செடி வளருது. ஸோ இதாங்க ஸ்கூட்டி, இதாங்க அந்த காரு வீடியோ பார்த்தோம்ல. ஸோ இதுதான் வாசல், சாரி வீடு வாசல். ஸோ அவங்க உள்ளே போய் பேசலாம். ஸோ இதுதான் வீடு வாசல். இங்கே கண்ணாடி, இங்கே ஒரு இது தொங்குது, அது நான் அடித்த பால். ஸோ இதுதான் இந்த செப்பல் ஸ்டாண்டு. சரி இதுதான் இங்கே வாங்க அப்படியே போகலாம். ஸோ எல்லாருமே நீங்கள் இந்த சைடெலாம் பார்த்துருப்பீங்க, வீடு ஃபுல்லாக சுற்றி போட்டிருப்பீங்க. அது உங்களுக்கு தெரியாது. இதுதான் எங்கள் பெட்ரூமு, அதை ஷூட்டிங் எடுக்கிற ரூமு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய். நிக்கல் வர மனுச்சு.